Dear students, in the last few classes, we have been studying about the modern trends of historiography or historiography in the modern period, the different trends in historiography during the modern period. We studied about historiography in the Enlightenment era. We studied about the Romanticist school of historiography. We studied about the Positivist school of historiography. And from now onwards, we'll be studying about few important historians of the modern period. And in this class, we will concentrate on one of the greatest historians of the modern period, Edward Gibbon. அன்புக்கினிய மாணவர்களே, கடந்த சில வகுப்புகளாக நாம் நவீன காலத்தில் வரலாற்று வரைவியல் அல்லது நவீன காலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வரலாற்று வரைவியல் வழிமுறைகள் என்கின்ற தலைப்பில் பேசிக் கொண்டிருந்தோம். குறிப்பாக அறிவொளி கால வரலாற்று வரைவியல் அல்லது என்லைட்டன்மெண்ட் பீரியட் ஹிஸ்டோரியோகிராஃபியை பற்றி பேசினோம். அதே போல் ரொமான்டிசிஸ்ட் ஸ்கூல் ஆஃப் ஹிஸ்டோரியோகிராஃபியை பற்றி பேசினோம். அதே போல் பாசிட்டிவிஸ்ட் ஸ்கூல் ஆஃப் ஹிஸ்டோரியோகிராஃபியை பற்றி பேசினோம். இனி வரக்கூடிய சில நாட்களுக்கு நாம் நவீன கால வரலாற்று வரைவியலின் முக்கியமான வரலாற்று ஆசிரியர்களை பற்றி படிப்போம். இந்த வகுப்பில் நாம் எட்வர்ட் கிப்பன் என்கின்ற நவீன காலத்தின் தலைசிறந்த வரலாற்று ஆசிரியர்களில் ஒருவரான எட்வர்ட் கிப்பனை பற்றி படிக்க இருக்கின்றோம். Edward Gibbon is an 18th century historiographer. He was born in 1737 and he died in 1794. So he belongs to the 18th century. He was an historian from England and he belonged to the Enlightenment era. He was a historian of who prescribed to or who was influenced by the Enlightenment historians of the Enlightenment period. At a very young age, when he visited the countryside along with his father, and he used to visit the libraries there. And when he visited the libraries there, he got an idea about the enormous historical material available in the libraries. And hence, at a very young age, he bloomed as a historian. He became an historian at a very young age. Edward Gibbon is noted, is reputed for his immortal work, Decline and Fall of the Roman Empire, in which he talks about the Roman Empire. We all know about the Roman Empire. Rome, we already studied about it. Rome was an ordinary city. It had a city-state, then it became a republic. And after becoming a republic, it emerged as an empire in 1st century BC, almost in 27 BC, under Augustus Caesar. And it continued as an empire up till 476, and in 476 there was a fall, and then it re-emerged as the Byzantine Empire and the Holy Roman Empire, and lasted up to 1453. So he writes about the decline and fall of the Roman Empire. His work is dedicated to how did the decline begin and how did it lead to the fall of the Roman Empire. This immortal work is in 6 volumes, and these 6 volumes are divided into 2 parts, and this 6 volumes are noted for the heterogeneous method of treatment, in the sense they are not uniform throughout. They have
differences. There are differences in the volumes. In the sense, in the way historiography has been applied, in the way principles of historiography have been applied, there is slight changes, and hence that we call it as heterogeneous method of treatment. அன்புக்கினிய மாணவர்களே, நாம் இந்த வகுப்பில் எட்வர்ட் கிப்பன் என்கின்ற நவீன கால வரலாற்று வரைவியலாளர்களில் நவீன கால வரலாற்று ஆசிரியர்களில் ஒரு சிறந்த வரலாற்று ஆசிரியரை பற்றி படிக்க இருக்கின்றோம். இவர் 18ஆம் நூற்றாண்டின் வரலாற்று ஆசிரியர். 1737ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் பிறந்து 1794ஆம் ஆண்டு மறைந்தார். ஆக இவர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். இவர் என்லைட்டன்மெண்ட் பீரியட் அல்லது அறிவொளி கால வரலாற்று வரைவியலாளர்களில் வந்த ஒருவர். அறிவொளி கால வரலாற்று ஆசிரியர்களின் பண்புகளை கொண்டிருந்த வரலாற்று ஆசிரியர். இவர் தன்னுடைய சிறு வயதில் தன்னுடைய தந்தையாருடன் கிராமப்புறங்களுக்கு செல்லுகின்ற வேளையில் அங்கு நூலகங்களை காணுகின்ற வாய்ப்பு இவருக்கு கிடைக்கிறது. அந்த நூலகங்களில் இருக்கக்கூடிய அதிகமான பிரம்மாண்டமான வரலாற்று புத்தகங்கள், வரலாற்று நூல்கள் இவரை கவர்ந்து அதன் மூலமாக மிக சிறிய வயதிலேயே ஒரு வரலாற்று ஆசிரியராக தன்னை வகுத்தெடுத்து கொண்டவர் எட்வர்ட் கிப்பன். எட்வர்ட் கிப்பன் அவருடைய நூலான டிக்ளைன் அண்ட் ஃபால் ஆஃப் த ரோமன் எம்பையர், ரொமானிய பேரரசின் வீழ்ச்சி பற்றி, ரொமானிய பேரரசின் வீழ்ச்சி என்கின்ற புத்தகத்தை இவர் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் ஆனது 6 தொகுப்புகளும் 2 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகம் முழுக்க முழுக்க ஒரே முறையில் அல்லது ஒரே வகையான வரலாற்று வரைவியலின் நோக்கத்தோடு இல்லை என்பது தெரிய வருகிறது. ஹெட்ரோஜீனியஸ் பன்முகத்தன்மை இருக்கிறது. ஆக ஒரே மாதிரியான ஒரே சீரான தொகுப்புகளாக இது இல்லை. ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் திஸ் புக் இஸ் A little more than 5/8 of the work. It supplies a very full history of 460 years. The second part is a smaller part, but it talks about 800 years of history, and it is possible because only certain episodes have been selected for full treatment. So the first part receives an unqualified praise, but the second part, there are certain radical defects, and hence it is considered to be a misleading guide. The reasons being, the second part did not penetrate into deeper causes underlying the revolutions. And it also described only the superficial characteristics. And because of this description, he attributed Byzantine Empire with treachery, cruelty, bigotry, and decadence. So, this is regarding his works. அன்புக்கினிய மாணவர்களே, எட்வர்ட் கிப்பன் உடைய டிக்ளைன் அண்ட் ஃபால் ஆஃப் த ரோமன் எம்பையர் என்கின்ற அந்த புத்தகம், நாம் ஏற்கனவே சொன்னது போல் 2 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. 6 தொகுப்புகளை 2 பாகங்களாக பிரித்திருக்கின்றன. இதில் முதல் பாகமானது 8 இல் 5 மடங்கு, அதாவது அந்த 6 தொகுப்புகளில் வரக்கூடிய 8 இல் 5 மடங்கு முதல் பாகமாகவும், மீதமுள்ளதை 2 பாகமாகவும் பிரிக்கிறார்கள். ஆனால் இந்த 8 இல் 5 பாகமான முதல் பாகம் 460 ஆண்டுகால வரலாறை மட்டுமே குறிக்கிறது.
மீதமுள்ள மூன்றில் எட்டில் மூன்று பாகம் 800 ஆண்டு கால வரலாறை குறிக்கிறது. ஆக அங்கு ஒரு வேறுபாடு இருக்கிறது. அந்த புத்தகம் முழுமையும் ஒரே சீராக இல்லை. அந்த தொகுப்புகள் முழுமையும் ஒரே சீராக இல்லை. முதல் பாகம் அதிகமான இடத்தை எடுத்துக்கொள்கிறது, ஆனால் குறைவான வரலாறை சொல்கிறது. முதல் பாகம் மொத்த புத்தகத்தின் மொத்த தொகுப்பின் 8 இல் 5 மடங்கு, ஆனால் 460 ஆண்டுகால வரலாறை மட்டும்தான் சொல்கிறது. ஆனால் 460 ஆண்டுகால வரலாறை மிக தெளிவாக மிக சிறப்பாக விளக்கியிருக்கிறது. இரண்டாம் பாகம் 3/8 பகுதியை, அந்த மொத்த தொகுப்பின் 8/3 பகுதியை பிடித்திருக்கிறது. ஆனால் 800 ஆண்டுகால வரலாறை சொல்கிறது. இந்த 800 ஆண்டுகால வரலாறை இவ்வளவு சிறிய இடத்தில் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த 800 ஆண்டுகால வரலாறுக்கு வருகின்ற போது அது முழுமையான வரலாறு அல்ல. ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் தேர்வு செய்து அந்த ஒரு சில நிகழ்வுகளை பற்றி மட்டுமே பேசியிருக்கிறார்கள். ஆக முதல் பாகம் என்பது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்கும் போற்றுதலுக்கும் உரியதாக இருக்கின்றது. ஆனால் இரண்டாம் பாகம் என்பது சில குறைபாடுகளோடு காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக புரட்சிகள், ரோமானிய பேரரசுக்கு எதிராக புரட்சிகள் இருக்கின்றன. அந்த பேரரசின் எதிரான புரட்சிகளை பற்றி, அதற்கான காரணங்களை பற்றி ஒரு பெரிய அளவில் இந்த புத்தகம் விளக்கவில்லை. அதே போல் இரண்டாம் பாகமானது பைசாண்டைன் சாம்ராஜ்யத்தை பற்றியது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அதாவது ரோமானிய சாம்ராஜ்யம் என்பது நீண்ட நெடிய வரலாறு உடையது. இது கிறிஸ்து பிறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது முதல் நூற்றாண்டு, கிமு முதல் நூற்றாண்டில் ரோமானிய சாம்ராஜ்யம் உருவாகி 476 அந்த சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைகிறது. 476 அந்த சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்த பிறகு சில காலங்களில் மீண்டும் அது உதயமாகி இருவேறு பிரிவுகளாகி, அதில் பைசாண்டைன் எம்பையர் என்பது கிழக்கு ரோமானிய எம்பையர், கிழக்கு ரோமானிய சாம்ராஜ்யத்துக்கு பைசாண்டைன் எம்பையர் என்ற பெயரோடு ஒரு 800 ஆண்டுகள், அங்கிருந்து ஒரு 800 ஆண்டுகள் இருக்கின்றது. ஆக நாம் தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், முதல் பாகம் என்பது முதல் ரோமானிய பேரரசை பற்றியும், இரண்டாவது பாகம் என்பது கிழக்கு ரோமானிய சாம்ராஜ்யம் அல்லது ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர் அல்லது பைசாண்டைன் எம்பையரை பற்றியும் பேசுகிறது. இதில் இந்த இரண்டாம் பாகத்தில் பைசாண்டைன் சாம்ராஜ்யத்துக்கு எதிரான ஒரு மனநிலையோடு அவர் எழுதியிருக்கக்கூடிய காரணத்தினால் பைசாண்டைன் என்பது குறுக்கு புத்தி உள்ள ஒரு சாம்ராஜ்யம், மிக கொடுமையான கொடுங்கோன்மையான சாம்ராஜ்யம், தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சாம்ராஜ்யம் என்று பொருள்பட அவர் எழுதியிருக்கிறார். ஏன் என்று சொன்னால், அவர் அந்த மனநிலையோடு பைசாண்டைன் சாம்ராஜ்யத்தை அவர் அணுகியிருக்கிறார். ஆக இது இந்த புத்தகத்தின் பிரிவுகள். பதினைந்து மற்றும் 16 அலகுகள் இந்த புத்தகத்தில், இந்த தொகுப்பில் கிறிஸ்துவ சமயத்தின் தோற்றத்தை பற்றியும், ரோமானிய சாம்ராஜ்யம் கிறிஸ்துவ சமயத்தை பற்றி எடுத்துக்கொண்ட கொள்கையையும் அந்த 15 மற்றும் 16 அலகுகளில் காணப்படுகின்றது. எட்வர்ட் கிப்பன் நவீன கால வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் தத்துவ ஞானிகளால் ஈர்க்கப்பட்டவர். லாக், மாண்டெஸ்கியூ போன்ற சிறந்த வரலாற்று ஞானிகளால், வரலாற்று அறிஞர்களால், தத்துவ ஞானிகளால் ஈர்க்கப்பட்டவர். ஆக அவர் ஒரு முற்போக்கு வரலாற்று ஆசிரியராக இருந்தார்.
முற்போக்கு வரலாற்றாசிரியர் என்கின்ற வகையில் வரலாற்றுக்கு முழுக்க முழுக்க மனிதர்களே காரணம். மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட சக்தி வரலாற்றில் தலையிடுவது அல்ல என்ற ஒரு நிலைப்பாடையும், அதே போல் கடந்த காலங்களில் இருந்த நிகழ்வுகளை பதிவு செய்யக்கூடிய கிரானிக்கல் என்கின்ற அந்த முறையை அடிப்படையாக வைத்து எழுதுவது இல்லை என்ற ஒரு தெளிவான நிலைப்பாடோடு இந்த வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வரலாறு என்பது கிடைத்த சான்றுகளை மிக துல்லியமாக சரிபார்த்து மிக துல்லியமாக ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. அவர் யூட்டிலிட்டேரியன் ஸ்கூல் ஆஃப் ஹிஸ்டோரியோகிராஃபி என்று சொல்லப்படுகின்ற யூட்டிலிட்டேரியன் ஸ்கூல் என்ற அந்த ஸ்கூலோடு, அதாவது அந்த வகுப்போடு, அதாவது வரலாற்று வரைவியலில் இருந்த இன்னொரு பிரிவு, இதனுடைய ஒரு தாக்கமாக வந்த பிரிவு, அந்த பிரிவோடு மிக நெருங்கிய தொடர்புடைய வரலாற்றாசிரியராக அவர் இருந்தார், யூட்டிலிட்டேரியன் ஸ்கூல். சோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன் 15th அண்ட் 16th சாப்டர்ஸ் ஆஃப் த ஒர்க், எட்வர்ட் கிப்பன் discusses about the progress of Christianity and the policy of the Roman government. Before we go into the details of his work or the way he has recorded the work, it is very important for us to understand his conditioning. He was a historian who belongs to 18th century and was influenced by scholars like Locke and Montesquieu, and hence he belonged to rationalist school and he wanted to liberate history from supernatural interpretations and chronicle method of history, and hence he had a reasoned narrative based on critical examination of sources, and he was also affiliated to the utilitarian school of historiography. So Edward Gibbon is of the view that history starting from European history starting from Antoninus the Roman emperor was a period of decline, was a period of retrogression, was a period of fall, was a period of decline, and finally it led to the fall of the empire. So he believes that the fall had began very early. Antoninus is from the first century, and he believes that even by first century the decline had started, which led to the downfall in 476 AD. And he is appreciated for his narration, and in his narrative he analyzes the causes, and when he writes about the decline and fall of Roman Empire, he clearly appreciates political liberty and freedom. He says that man will be very happy when he is free and when he is enjoying political liberty, and he identifies that the fall of the Roman Empire was because of the decline of the lack of freedom. Because there was no freedom, the empire had declined. This was his theory, and he appreciated that a good governance should ensure political liberty and freedom. He clearly stated that happiness was unstable in benevolent despotism. He said that the rulers, benevolent rulers, can ensure happiness, but it will not be stable because it all depends on one person. So whether the entire state is happy or not depends on the ruler.
And even if it is a benevolent despot, the level of happiness would always be unstable, because it depends on that one single person. And likewise, he said that the character of a civilization, the progress of a civilization, should be judged by the on the basis of happiness enjoyed by man. On the basis of happiness enjoyed by man, only we can judge the progress of the civilization. So he said, freedom is the main condition for happiness. It was an age of slavery, and he wrote in favor of abolition of slavery. He was very much against slavery. He wrote in favor of abolition of slavery. He was a rationalist and hence felt that religion is just a human experience, but he was criticized as an agnostic. He was not really an agnostic, but he was less religious. And because he was less religious and he did not appreciate religion, he was criticized as agnostic. So, அன்புக்கினிய மாணவர்களே, எட்வர்ட் கிப்பன் அவருடைய எழுத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற வேளையில், ரோமன் சாம்ராஜ்யம் என்பது, அதனுடைய வீழ்ச்சி என்பது முதலாம் நூற்றாண்டிலே தொடங்கிவிட்டது. அதாவது ஆண்டோனினஸ் என்கின்ற அரசன், இவர் ரோமன் சாம்ராஜ்யம் என்பது நாம் சொன்னது போல் கிமு கிறிஸ்துக்கு முன் முதலாம் நூற்றாண்டில் தொடங்கியது. கிறிஸ்துக்கு பின் முதலாம் நூற்றாண்டின் இறுதி காலங்களில் அல்லது இரண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆண்டோனினஸ் என்கின்ற அரசன் ஆட்சியில் இருக்கிறான். அவனுடைய ஆட்சி காலத்தில் இருந்தே வீழ்ச்சி தொடங்கிவிட்டதாக இவர் எழுதுகிறார். ஆக முதலாம் நூற்றாண்டில் இருந்து 476 அந்த 300 ஆண்டுகள், 476 முதல் வீழ்ச்சி ரோமன் சாம்ராஜ்யம் சந்தித்தது. இவருடைய முதல் பாகம் முழுக்க முழுக்க அந்த முதல் ரோமன் சாம்ராஜ்யத்தை பற்றி இருக்கின்றது. அந்த முதல் ரோமன் சாம்ராஜ்யம் என்பது சரியாக ஒரு 600 ஆண்டுகள், சுமார் 600 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது. அந்த 600 ஆண்டுகளில் 200வது ஆண்டில் இருந்து வீழ்ச்சி தொடங்கிவிட்டதாக எட்வர்ட் கிப்பன் எழுதுகிறார். அவருடைய எழுத்துக்களின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்று சொன்னால், அவர் சம்பவங்களை மட்டும் பேசுவது அல்ல, அந்த சம்பவங்களின் அடிப்படையில் அவருடைய கருத்துக்களையும் தெளிவாக சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற வேளையில் அவர் முதல் முதலாக சுதந்திரம் என்பதை பற்றி, அரசியல் சுதந்திரம் என்பதை பற்றி மிக தெளிவாக அது ஏன் தேவை என்பதை விளக்கியிருக்கிறார். அவர் சொல்கிறார், ரோமன் சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் தனி மனித சுதந்திரம் இல்லாமல் போனதுதான். தனி மனித சுதந்திரம் ரோமன் சாம்ராஜ்யத்தில் ஒரு காலகட்டத்தில் இருந்து தடை செய்யப்பட்டது, அல்லது தனி மனித சுதந்திரத்திற்கு தடை கற்கள் ஏற்படுத்தப்பட்டன. அப்படி தனி மனித சுதந்திரத்திற்கு தடை கற்கள் ஏற்படுத்தப்பட்ட காரணத்தினால்தான் ரோமன் சாம்ராஜ்யம், முதலாவது ரோமன் சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்தது என்று எழுதுகிறார். இதை எழுதிவிட்டு அழகாக சொல்கிறார், மனிதர்களுக்கு சுதந்திரம், அரசியல் சுதந்திரம் மிக முக்கியமான தேவை என்று. அவர் மனிதன் சுதந்திரமாக இருக்கின்ற வேளையில்தான் மனிதன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று எழுதுகிறார். அதாவது மனிதன் சந்தோஷமாக இருப்பதற்கு அடிப்படை தேவை சுதந்திரம் என்று எழுதுகிறார். ஒரு நாகரிகத்தின் வளர்ச்சி, ஒரு நாகரிகத்தின் வளர்ச்சி, அந்த நாகரிகத்துக்கு உட்பட்ட மனிதர்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு சொல்கிறார், பெனவலன்ட் டெஸ்பாட்டாக இருந்தாலும், பெனவலன்ட் டெஸ்பாட் என்று சொன்னால்
benevolent என்று சொன்னால் நன்மை பயக்க கூடிய benevolent என்று சொன்னால் நன்மை செய்ய கூடிய நன்மை செய்ய கூடிய அரசர் ஆட்சியில் இருந்தால் கூட சந்தோஷம் என்பது நிலையானது அல்ல ஏன் என்று சொன்னால் ஒரு benevolent despot அல்லது ஒரு அரசர் நல்ல அரசர் தான் நல்ல ஆட்சி தரக்கூடிய அரசர் தான் ஆனால் அவர் ஆட்சி செய்கின்ற வேளையில் கூட சந்தோஷம் என்பது நிலையானதாக இருக்க முடியாது ஏன் என்று சொன்னால் அது ஒரு தனி மனிதனை நம்பி இருக்கிறது ஒரு தனி மனிதர் அந்த தனி மனிதர் விரும்பினால் சந்தோஷம் அவர் சோர்வாக இருந்தால் அவர் சோகமாக இருந்தால் அப்பொழுது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் சோகம் என்கின்ற அந்த நிலைப்பாடு வரும் என்ற காரணத்தினால் அவர் சொல்கிறார் நல்லாட்சி தருகின்ற அரசுகளும் சந்தோஷத்தை தந்துவிட முடியாது ஆக அவர் அந்த காலகட்டத்தில் ரொமானிய பேரரசர்களின் காலகட்டத்தில் ஸ்லேவரி அடிமைத்தனம் இருந்தது அந்த அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று உறுதியாக நம்பினார் எட்வர்ட் கிப்பன் அதே போல் ஒரு முற்போக்குவாதியாக இருந்த காரணத்தினால் சமயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு வரலாற்று ஆசிரியராக இருந்தார் எட்வர்ட் கிப்பன் ஆனால் இதை சிலர் இவர் சமயத்துக்கு எதிரானவர் என்று எழுதுகிறார்கள் அல்லது சமயத்தை பற்றி சமய பற்று அல்லாதவர் என்று எழுதுகிறார்கள் அடிப்படையில் அவர் ஒரு சமயம் சார்ந்தவர் தான் ஆனால் சமயத்தின் அடிப்படையில் மிக பெரிய முக்கியத்துவம் வழங்காத நபர் ஆக இது எட்வர்ட் கிப்பனுடைய எழுத்துக்களின் பொருள் அவர் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்களில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் So dear students, this presentation was made with the help of B. Shekalisab's book, History, Its Theory and Method, published by Macmillan India Limited. அன்புக்கினிய மாணவர்களே, இந்த காணொளியானது B. Shekali அவர்களுடைய History, Its Theory and Method என்கின்ற புத்தகம் Macmillan பிரசுரித்த அந்த புத்தகத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது. ஆக இந்த காணொளியில் நாம் எட்வர்ட் கிப்பனை பற்றி படித்தோம் இன்னும் எட்வர்ட் கிப்பனுடைய பண்புகள் அவருடைய எழுத்து நடையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை அடுத்த வகுப்பில் தொடர்ந்து படிப்போம்